ஒண்ணு தெரிஞ்சுக்கமாப்ல, இந்த ஊரை பொறுத்தளவு நம்ம 2 பேரும் குடிய நிப்பாட்டுறதா இருந்தா முதல்ல நோட்டீஸ் அடிக்கணும், அப்புறம் போஸ்டர் ஒட்டணும், அப்புறம் டென்ட் கொண்டு சிலேடு போடணும். அது போக 1 மாசத்துக்கு முன்னால மைக்க பிடிச்சி சுத்து வட்டாரம் பூரா நாங்க குடிய நிறுத்த போறோம், குடிய நிறுத்த போறோம், குடிய நிறுத்த போறோம் அலௌன்ஸ் பண்ணணும். அது மட்டும் இல்ல, குடிய நிறுத்துறதுக்கு ஒரு வரமுறை இருக்கியா? இப்ப மினிமம் 1.5 புள்ள அடிக்கிறோம்னா 1 1 முக்கால் ஆக்கணும், முக்கால் அரை ஆக்கணும், அரைய குவார்டர் ஆக்கணும், குவார்டர் கட்டி ஆக்கணும், அதுக்கப்புறம் லைட்டா தீர்த்த மாதிரி உள்ளங்களை ஊத்தி உரியணும். அது போக ஒரு எம்டி கிளாஸ்ல பச்சை தண்ணியை ஊத்தி ஒரு 4 நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு ஸ்லோவா லேண்ட் ஆகணும். இப்ப திடீர்னு குடின்னு பாடுறோம்னா கை வட வழங்குது, கண்ணு பட வழங்குது, ஹார்ட் பெக்கு இல்ல. சும்மா எடுத்து கவுத்துங்க. இது என்ன சாதாரண பிரச்சனையா? வாழ்க்கை பிரச்சனை.